முருகதாஸோட டைரக்ஷன்ல நடிகர் விஜய் நடிச்சிருக்க சர்க்கார் படம் வர தீபாவளி அன்னைக்கு உலகம் முழுக்க வெளியாக இருக்க நிலையில சர்க்கார் படத்தோட கதை சோசியல் மீடியாக்கள்ல கசிந்து வேகமா பரவி வருது. இது இந்த படக்குழுவினருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்துக்கு பல எதிர்ப்புகள் வந்திருந்தாலும் படத்தோட கதையை ரொம்ப ரகசியமா பொத்தி பாதுகாத்துட்டு வந்தாங்க சர்க்காரோட டீம். இப்படி சர்க்கார் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக், அதோட ஸ்டோரி, சாங்ஸ் எல்லாமே ரகசியமா பாதுகாக்கப்பட்டு வந்த நிலையில ஆனா சமீபத்துல அமெரிக்காவுல நடந்த சாங் ஷூட்டிங் மட்டும் எப்படியோ லீக் ஆயிடுச்சு. இதனால ரொம்பவும் மன வருத்தத்துல இருந்த டைரக்டர் ஏஆர் முருகதாஸ் இனிமே இது மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு வார்ன் பண்ணியிருந்தாரு. ஆனா இப்ப படத்தோட கதையை கசிந்திருக்கு. அந்த கதையை தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். அமெரிக்காவில வசிச்சுட்டு இருக்க பெரிய பிசினஸ் மேனான விஜய் பல நாடுகள்ல பிசினஸ் கம்பெனிஸ் வச்சிருக்காரு. அந்த நேரத்துலதான் சட்டமன்ற தேர்தல்ல ஓட்டு போடுறதுக்காக தன்னோட சொந்த ஊரான சென்னைக்கு வராரு விஜய். அப்போ வர வழியில ஏர்போர்ட்லயே பத்திரிகையாளர்கள் அவரை சூழ்ந்துக்கிறாங்க. பிறகு எலெக்ஷன் பூத்துக்கு போய் அவரோட ஓட்டு போடுறதுக்காக முயற்சி பண்றாரு. அப்போதான் அங்க மிகப்பெரிய அதிர்ச்சியை காத்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாக்குச்சாவடியில இருக்கிறவங்க உங்களோட ஓட்டை ஏற்கனவே போட்டுட்டாங்க, அதாவது கள்ள ஓட்டா ஒருத்தர் ஏற்கனவே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்கதான் நடிகை கீர்த்தி சுரேஷ் விஜய்க்கு உதவி செய்யறாங்க. பிறகு அவங்களுக்குள்ள காதல் மலருது. தன்னோட வாழ்நாள்ல தோல்வியே சந்திக்காத விஜய் முறையா அவமானம் ஏற்பட்டதை ஏத்துக்கவே முடியல அவரால. தமிழ்நாட்டோட தேர்தல் முறைகேடுகளை பார்த்து கொதித்து போற விஜய் அந்த கள்ள ஓட்டு போட்டதற்கு காரணமா இருந்த மிகப்பெரிய அரசியல்வாதிகளான ராதாரவி, வரலட்சுமி மேல மோதுறாரு. இதுக்காக யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து பணமே வாங்காம ஓட்டு போட சொல்லியும் படித்த இளைஞர்களை அரசியலுக்கு வர சொல்லியும் பிரச்சாரத்துல குதிக்கிறாரு விஜய். அவரோட நேர்மையான இந்த செயல்களை பார்த்த மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்கறாங்க. பணம் கொடுத்து வாக்காளர்களை வளைக்க அரசியல்வாதிகள் கண்டெய்னர் லாரியா பணத்தை இறக்குறாங்க. ஆனா அந்த இடத்துலதான் விஜய் அந்த லாரிய அப்படியே லாபகரமா பிடிச்சு சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல பிடிச்சு கொடுக்கிறாரு. இதனால அரசியல்வாதிகள் விஜய தீர்த்து கட்ட வில்லன்களை வச்சு ஏவுறாங்க. அதையெல்லாம் எதிர்த்து நின்று நேர்மையா தேர்தல் நடத்த நல்ல அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்க வச்சு நாட்டை எப்படி சீரமைக்கிறாரு அப்படிங்கிறதுதான் சர்க்கார் படத்தோட கதை. பிறகு அவரையே தலைவரா பொறுப்பேற்க சொல்றாங்க அந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து. ஆனா அதுக்கு விஜய் நேரம் வரும்போது நான் கட்டாயமா வருவேன் அப்படின்னு ஒரு அரசியல் என்ட்ரி ட்விஸ்டையும் கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு புறப்பட்டு போறாரு. இதுதான் விஜய் நடிப்புல வர இருக்க சர்க்கார் படத்தோட கதை அப்படின்னு சோசியல் மீடியாக்கள்ல ரொம்பவும் வேகமா பரவி வைரல் ஆகிட்டு வருது. இது சர்க்கார் படத்தோட குழுவினரை மட்டுமே இல்லாம ஒட்டுமொத்த திரைத்துறையினரையும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. சோ இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னவா இருந்தாலும் சர்க்கார் படத்தோட கதையை பத்தியும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.